ஹலோ வணக்கம். நார்மலி நித்துவ ஸ்கூலுக்கு விட மார்னிங் நான் வந்து போவேன். ஸோ அப்போ என்னாச்சுன்னா, பைக் வந்து போயிட்டே இருந்துச்சு. இங்கே ஒரு ரெசார்ட் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. பட் நான் வந்து இது ஒரு 2 ஆர் 3 டேஸ் முன்னாடியே வந்து மெக்கானிக்கல் ஷாப் போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பின்னாடி வந்து பேரிங் வந்து சேஞ்ச் பண்ணணும். டயர் ரொம்ப சூடாகிறதுனால பேரிங் சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஓகே சாட்டர்டே சண்டே இருக்குல்ல, ஸோ 2 டேஸ் கழிச்சு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலான்ட்டு நான் பைக் வந்து சடனாக ஸ்டாப் ஆயிடுச்சு. கையில் ஃபோனு எதுவும் கிடையாது. தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க பைக் கொடுத்தாங்க. எடுத்துகிட்டு போய் நித்துவினை ஸ்கூலில் விட்டுட்டு அகைன் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என் பைக் வந்து ஸ்டார்ட் ஆகி நான் மெக்கானிக்கல் ஷாப்பும் போயிட்டு பேரிங் அண்ட் ஆயிலெலாம் வந்து சேஞ்ச் பண்ணணுமா, அதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேன். இதில் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து இப்போ எங்கேயாவது பைக் எடுத்துகிட்டு போனால் அந்த லைட் வந்து எரியும் இல்லையா, அந்த லைட்டை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து பைக்கே ஆஃப் பண்ணணுமா. அந்த ஒரு பைக் மட்டும் நம்ம அதாவது கீ போட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா அந்த லைட்டு வந்து சார்ஜ், அதாவது நம்ம வந்து பேட்ரி வண்டின்றதுல நம்மளது வந்து சார்ஜ் வந்து டவுன் ஆகிடுமா. ஸோ சார்ஜ் இதாகாதான். அதனால் எப்போவுமே வெளியே போயிட்டு வந்தால் லைட்டு வந்து ஆஃப் பண்ணிடணும். அதாவது பைக்கில் இருக்கக்கூடிய லைட்டை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து வண்டியை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டா நம்ம பைக்கும் நல்லாயிருக்கும், நல்லா சார்ஜ் ஏறிட்டே இருக்கும். இதான் நான் பண்ண மிஸ்டேக் போல். நான் போயிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஏறிடுச்சு. அண்ட் நான் வீட்டுக்கும் அந்த மெக்கானிக்கல் ஷாப்புக்கும் எடுத்துகிட்டு போயிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் போத்தீஸ் போனோம். ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து போத்தீஸ் போனோம். அங்கே வந்து ஒரு சாரீ நான் ஒன்று பார்த்தேன். சார் நான் வந்து இந்த சாரியை வந்து 850 சம்திங் நான் வந்து சேல் பண்ணுறேன். பட் அந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 1300 சம்திங் போத்தீஸில் போட்டிருந்தாங்க. சேம் டிசைன், சேம் குவாலிட்டி அண்ட் சேம் மெட்டீரியல், கலர்ஸ் மட்டும் வேறு, அவ்வளோதான். நான் பார்த்தனே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. என்னடா 1300 போட்டிருக்காங்களே அப்படின்ட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு பார்த்த உடனே. நான், எங்கள் அம்மா, எங்கள் அவ்வா நாங்கள் எல்லாருமே பேசிக்கிட்டோம், பாரு இந்த சாரீ எவ்வளோ விற்கிறாங்க பாருங்களா அப்படின்ட்டு. ஆக்சுவலி நான் போய் போத்தீஸ்லாம் அவ்வளோ ட்ரெஸ்லாம் வந்து எடுக்க மாட்டேன். எனக்கு தெரியும் ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை சேனல் அண்ட் தேங்க்யூ ஸோ மச். ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் அண்ட் தேங்க்யூ. பை பாய்.